Hello friends, welcome back to our channel. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா காக்டெயில் பேர்ட்ஸ் பத்தி பார்க்க போறோம். So இன்னைக்கு இந்த காக்டெயில் பேர்ட் வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஃபார்முக்கு நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். So இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒண்டிப்புதூர்ல இருக்கு. So இது வந்து பாத்தீங்க அப்படினா ஃபுல் அண்ட் ஃபுல் காக்டெயில் அப்படின்ற ஒரு பேர்டோட ஒரு ஃபார்ம் தான் நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். So இது வந்து வீட்ல வச்சு ஒரு ஃபார்ம் அமைச்சிருக்காங்க. So இத பத்தி நம்ம பார்க்கலாம். அண்ட் நம்ம ஃப்ரெண்ட் கிட்ட இத பத்தி டீடைலா எப்படி ஒரு மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்றது அண்ட் வந்து அதோட ப்ரீடிங் டெக்னிக் பத்தி அண்ட் அதோட கேரிங் டிப்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். So வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பேர்ட் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஃபார்ம் தான் வந்திருக்கோம். ஸோ இவர்கிட்டயே நம்ம வந்து கேட்டு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் பேர் அண்ட் இந்த ஃபார்ம் எங்கே இருக்குங்க சார்? என் நேம் அருண்குமார். இந்த ஃபார்ம் வந்து கோயம்புத்தூர் திருச்சி ரோடு ஒண்டிப்புதூரில் இருக்குங்க. ஓகே. ஸோ நீங்கள் வந்து காக்டெயில் மட்டும்தான் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆமாங்க, நான் காக்டெயில் மட்டும்தான் ப்ரீட். ஸோ காக்டெயில் மேலே எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? காக்டெயில் மேலே எப்படி வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தேன். அதை அப்கிரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப்ரிக்கன்ஸ் வச்சுருந்தேன். அதுவும் எனக்கு வந்து அந்தளவுக்கு ப்ரீட் ஆகலை. அப்புறம் மறுபடி காக்டெயில் வச்சேன். எனக்கு டக்குன்னு செட் ஆகிடுச்சு காக்டெயில். அதனால் நான் சரி காக்டெயிலே போகலாம் அப்படின்ட்டு காக்டெயில் போனேன். ஓகே. ஸோ அருண், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அண்ட் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அது தெரிஞ்சுக்கீங்களா? நான் வந்து பிஇ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓகே என்னோட ஃப்ரெண்டு தான். ஓகே, மகாராஜா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். வசந்தா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் சொல்லிட்டு ஒரு பம்பு மேனுஃபேக்சரிங் உள்ளே வர இஎம்எஸ் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே. ஸோ வேலை பண்ணிகிட்ருக்கீங்க, குவாலிட்டி இன்ஜினியராக இருக்கீங்க அண்ட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. அது போக உங்களுக்கு எப்படி இந்த பேர்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா உங்களால்? கண்டிப்பாக. எனக்கு ஒரு மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இங்கே தான் ஆஃபீஸ் பக்கத்தில் தான், ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் இருக்குது. அதனால் எனக்கு காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோடனே பேர்ட்ஸுக்கு ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகிறக்கு ஒரு 9 o'clock தான் ஆஃபீஸ். எனக்கு போகிறக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன். ஓகேங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்கள் ஃபார்மை தான் விசிட் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். ஸோ உங்கள் ஃபார்மை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். ஸோ இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீட்டு மேலே மாடியில் வச்சுருக்கீங்க இல்லைங்களா? ஸோ வீட்டு மாடியில் அப்படிங்கும்போது இது எவ்வளோ ஸ்பேஸில் வச்சுருக்கீங்க இந்த இதை? இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 feet இருக்கும். பிரெத்து பார்த்தீங்கன்னா 10 feet இருக்கும். ஓகேங்க. 10க்கு 20, ஹைட்டு 10 feet இருக்கும். ஓகேங்க. ஸோ இப்போ காக்டெயில் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ நாங்கள் வந்து காலேஜ் படிக்கும்போதுலேருந்து நிறையா கலெக்ட் பண்ணோம். ஸோ அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாமே, அப்போ பேசிக்காக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நிறைய மியூட்டேஷன்ஸ்னு சொல்கிறாங்க, அதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மியூட்டேஷன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு சொல்ல முடியுமா? இப்போது பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன்னா எப்படி சொல்ல போகிறதுனா, ஃபஸ்ட்டு நார்மல் வந்து இப்போது உங்களுக்கு ரியலாக சொல்லணும்னா கிரே மட்டும்தான் இருக்கிறதுலே மியூட்டேஷன். ஓகே. நார்மல் பேர்டுனாவே கிரே தான். காக்டெயில்னாவே உங்களுக்கு கிரே தான் வைல்டு மியூட்டேஷன்பாங்க. அதுலேருந்து அப்கிரேட் ஆகி நம்மளாக உருவாக்கின பேர்டு தான் சொல்ல முடியும். ஓப்பனாக சொல்ல போனால் நம்மளாக எல்லோ, ஒயிட் ஃபேஸு, அல்பினோ அதெல்லாமே நம்மளாக டிசைட் பண்ணி நம்மளாக க்ரியேட் பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த மற்ற வெரைட்டிஸ் எல்லாமே. ஓகே. ஸோ காக்டெயில் அப்படின்றது வந்து கிரே, அந்த கிரேல மட்டும்தான் வைல்டு. கிரேலிருந்து ஸ்பிளிட் அப் ஆகி தான் லூட்டினோ வருது, அடுத்து எல்லோ வருது, அல்பினோ வருது, அந்த மாதிரி. ஸோ மனுஷங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி கலர்ஸ் வந்து மாற்றிக்கிட்டாங்க அதுலேருந்து எடுத்து. ஸோ கிரேன்றது வைல்டான பேர்ட், அதுலேருந்து கொண்டு வந்து ஒயிட், எல்லோ அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படி தானே சொல்கிறீங்க? ஓகே. ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட என்னென்ன காக்டெயில் இருக்குது? எங்கிட்ட பார்த்தீங்கன்னா நார்மல் கிரேலிருந்து பட்டர்ஃப்ளை வரைக்கும் இருக்குங்க. பட்டர்ஃப்ளைனா ஒன்றும் இல்லை, அல்பினோவில் ஒயிட் பிளாக் மிக்ஸ்டு வந்துருக்கும். அதான் பட்டர்ஃப்ளைம்பாங்க மார்க்கிங். ஓகேங்க. ஸோ இப்போ வந்துட்டு லைக் இதுலேயும் வந்து இப்போ நான் விசிட் பண்ணும்போது பார்த்தேன் நிறையா காக்டெயில்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ பட்டர்ஃப்ளைன்னு சொல்கிறீங்க, சிலது கணத்தில் பேச்சஸ் இருந்தது, சிலது கணத்தில் பேச்சஸ் இல்லை. ஸோ அதே ஏதாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்களா? அது கண்டிப்பாக ஒரு 40-45 வெரைட்டி ஆஃப் காக்டெயில் இருக்குங்க. நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20 கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பேன். அதில் பேஸ்டல் ஃபேஸும்பாங்க. சீக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும், அதில் பேஸ்டல் ஃபேஸ்னால் எல்லோவிஷாக இருக்கும். இதுதான் டிஃப்ரெண்ட்டு. நானும் ஒரு 10-20 பேர் வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் இதை வந்து சேலும் பண்ணுறீங்களா, இல்லை வந்துட்டு இது ஜஸ்ட் ஹாபிக்காக மட்டும் வளர்த்திட்டு இருக்கீங்களா? ஹாபிக்காக தான் வச்சுட்டு இருக்கேன். சேல் வந்து சிக்ஸ் வந்தால் சேல் பண்ணிடுவேன். கண்டிப்பாக ஒரு சிக்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம வச்சுக்க முடியாது, எவ்வளோ பேர் வச்சுருக்க முடியும். 20 பேர் ஏதாவது சிக்கு வந்தால் எடுத்து கொடுத்துருவேன். ஓகே. ஸோ இப்போ உங்ககிட்ட ஏதாவது சேலுக்கு இருக்கா? அப்படி சேலுக்கு இருந்தால் என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து என்ன ப்ரைஸ் கிட்ட இருந்து உங்ககிட்ட கிடைக்கும்? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட சேல்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட்டாக எதுவுமே இல்லைங்க. சிக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து 2.5,000 2.5Kலேருந்து உங்களுக்கு 25K வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ எதுவுமே இல்லை, அவைலபிலிட்டி கிடையாது. ஓகே. உங்ககிட்ட கேட்டால் ப்ரீடிங் பேர்ஸ் அந்த மாதிரி சேல் பண்ணுவீங்களா? ப்ரீடிங் பேர் வந்து நான் சேல் பண்ணுறது இல்லை. இல்லை. இல்லை, ப்ரீடிங் பேர் வந்து நான் சேல் பண்ணுறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சிக்கே நம்மளுக்கு சேல் கரெக்டாக போயிடுது. ஓகே. ப்ரீடிங் பேர் நம்ம செட்டப்புக்கு வச்சுருக்கோம், அதனால் தரதில்லை.
ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மேல், ஃபீமேல் எப்படி காக்டெயில் ஐடென்டிஃபை பண்றது? இது நெறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். பிகாஸ் என்ன காக்டெயில் பார்த்தோனே எல்லாம் பார்க்கறக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதில மேல், இதுதான் ஃபீமேல் அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா? அது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நான் ஓப்பனா சொல்லப்போனா அனுபவத்தில தான் அது வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனுபவம் தான் வரும். இருந்தாலும் ஒரு சில நடவடிக்கைகள், நிக்கிற ஸ்டைல்ஸு, ஹெட் தூக்கிட்டு இருக்கிற பொசிஷனு, அந்த வால் நீட்டிட்டு இருக்கிறது, உட்காண்ட்ருக்கிறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் உன்னிப்பா பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே. ஸோ இப்போ மேல், ஃபீமேல் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நீங்க சொன்ன இதுலலாம் பார்த்ததுக்கு அப்புறமா எத்தன நாள் ஆகும் அது ப்ரீட் ஆகி முட்டை வைக்கிறதுக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா, மேல், ஃபீமேல் 2மே பார்த்தீங்கன்னா 1 இயர் எபோவ் போச்சுன்னா உங்களுக்கு ப்ரீடிங் ரிசல்ட் வந்து பக்காவா இருக்கும். அதுக்கு முன்னாடியே மியூட்டேஷன் 6 மந்த்ல எல்லாம் போடுறாங்க. பட் போட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, அதுக்கு உண்டான மெச்சூரிட்டி இருக்காது. பேர்ட்ஸுக்கு வந்து எக்கை லை பண்ணி சிக்கை கொண்டு வர அளவுக்கு அதுக்கு மெச்சூரிட்டி இருக்காது. அதனால் 1 இயர், அந்த 1 இயர் தான் ஃபஸ்ட்டு. 1 இயர் தான் பேசிக். 1 இயர்க்கு அப்புறம் போச்சுன்னாவே உங்களுக்கு எல்லாமே கன்ஃபார்மாக ப்ரீட் ஆயிரும். ஓகே. ஸோ இப்போ எக்கு வச்சிருச்சு, மேட் ஆயிடுச்சு அண்ட் எக்ஸ் வச்சதுக்கு அப்புறமா எத்தன நாள் ஆகும் எக்கு ஹேட்ச் ஆறதுக்கு? எக்குக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கோழி மாதிரி தான் 21 டேஸில் வந்து 18 to 21 டேஸில் வந்து எக்கு ஹேட்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 45 டேஸ், அதாவது 1.5 months வந்து உங்களுக்கு ஆகும் சிக்ஸு வெளியில் வர்றதுக்கு. ஓகே. அதுவாக ஃபீட் எடுக்கிறதுக்கு 50 டேஸ் ஆகும். ஓகே. ஸோ இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்க வச்சிருக்க டைப்பே வந்து டிஃப்ரெண்ட்டா இருந்தது. என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பாக்ஸ் வச்சிருக்கீங்க, நெஸ்ட் பாக்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பானை வைப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டா வைப்பாங்க. நீங்க வந்து ஒரு நெஸ்ட் பாக்ஸ் வந்து அதுவும் கேஜை விட்டு வெளியே வச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இதுக்கு என்ன ரீசன்? இதுக்கு பர்டிகுலர் ரீசன் எதுவும் இல்லை. பேர்ட்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். என்னை பொறுத்தளவு பேர்ட்ஸ் இதுக்குள்ளே ஃப்ளை ஆகும்னலாம். அது போக ஃப்ளை ஆனதுக்கு அடுத்ததுக்கப்புறம் ப்ரீடிங் செட்டப்னா அது பாக்ஸ்க்குள்ளே போய் ப்ரீட் ஆகிக்கும். இவ்வளோதான். எனக்கு வந்து பேர்ட்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ஓகே. அதனால் நான் பாக்ஸ் வெளியே ஒரு கேஜ் என்ன சைஸில் இருக்கு? சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து 3க்கு 2க்கு 2ங்க. 3 லென்த் மட்டும் 3, ஹைட்டும் பிரெத்தும் 2. ஓகே, சூப்பர். ஸோ இப்போ வந்து காக்டெயில் பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ இதுக்கு ஏதாவது டிசீஸ் வருமா? ஸோ டிசீஸ் வந்தால் எப்படி ட்ரீட் பண்ணுறது, அது ஏதாவது உங்கள் டிப்ஸ்? டிசீஸ் வந்து கண்டிப்பாக வரும். நிறையா டிசீஸ் வரும். மேக்ஸிமம் காக்டெயிலுக்கு வரது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வெயிட் லாஸ்ங்கிறது டிசீஸ் தான் நிறைய வருது. வெயிட் லாஸ் வந்துச்சுனாவே சுக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு மெடிசன். சுக்காங்கிறது வந்து என்னென்னா பேர்டோட அப்படியே டல்லாகி உட்காந்து நெஞ்சு எலும்பு அப்படியே வத்திட்டு பேர்டு வந்து கடைசியாக டெத் ஆயிரும். அதுதான் மெயின் டிசீஸாக நான் பார்க்குறது. என்னோட ஃபார்ம்லேயும் சரி, மற்ற ஃபார்ம்லேயும் சரி, காக்டெயில் பொறுத்தளவு மெயின் வந்து சுக்கா தாங்க. அதுக்கு வந்து எப்படி மெடிசன்ஸும் பார்த்தீங்கன்னா, நான் கொடுக்குறது வந்து ஆன்டிபயோட்டிக் தான் கொடுக்கணும். CCCன்னு சொல்லி ஒரு மெடிசன் இருக்குது வீட்டா ஃபார்மில். அதுதான் பெஸ்ட்டுங்கிறாங்க. நான் அதை யூஸ் பண்ணது கிடையாது. இது நாள் வரைக்கும் நான் அதை யூஸ் பண்ணது கிடையாது. நான் யூஸ் பண்ணுறது வெறும் டெட்ராசைக்ளின் பவுடர் தான். அதை வந்து தண்ணியில் விட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். பேர்டு குடிக்குதான்னு பார்ப்பேன். அதுவாக குடிக்கலைன்னா நம்மளா சிரஞ்சு வச்சு வாயில் ஊற்றிட்டுருவேன். ஓகே, சூப்பர். ஸோ இப்போ வந்து பேர்ட்ஸோட டிசீஸ் சொன்னீங்க. இதோட ஃபீடிங் எப்படி, எந்த அளவுக்கு, என்னென்ன இதுக்கு வந்து கொடுக்கணும்? தீவனம் ஏதாவது கொடுக்கணுமா? எக்ஸ்ட்ரா கேர் ஏதாவது? இப்போ நாங்கள் ஒரு ஷாப்புக்கு போனோம் அப்படின்னா பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்துடுறோம். அங்கேயே வந்து என்ன சொல்கிறாங்க, தென்னை அண்ட் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ ஃபுட் மிக்ஸ்அப்னு தராங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கொடுக்குறீங்களா, இல்லை நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறீங்களா? என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா, நான் மிக்சடு சீட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன் கிருஷ்ணா. கடைக்காரங்க சொல்கிறது கரெக்டு தான். மிக்சடு சீடு கொடுப்பேன். எக்ஸ்ட்ரா கடல் நுரைம்பாங்க. கடல் நுரைங்கிறது கனவா மீனோட ஓடு தான். அது ஒன்று கொடுப்பேன். அப்புறம் கால்சியமுக்கு வந்து மெயினாக கால்சியம் வந்து கட்டில் போன் அப்படிங்க அது ஒன்று கொடுப்பேன். அப்புறம் உங்களுக்கு மேபி சுண்டல் கடலை இருக்குல்ல, டெய்லி வந்து ஸ்ப்ரவுட்ஸ் கொடுப்பேன். ஊற வச்சது எல்லாத்தையும் கொடுப்பேன். கோதுமை, சுண்டல் ரெண்டையுமே மாற்றி இன்றைக்கி கோதுமை, நாளைக்கு சுண்டக்கடலை, அந்த மாதிரி மாற்றி கொடுப்பேன். அது போக வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கொடுக்குறது தான். ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் மட்டும். ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம இத்தனை சாப்பிட கொடுக்குறோம். இது ஏதாவது வந்து டிவார்மிங் பண்ண வேண்டியது இருக்குமா, இல்லை ப்ரீடிங் டைமில் ஏதாவது ஃபுட்டு சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குமா, அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? கண்டிப்பாக. நான் அந்த 1 இயர் சொன்னேன் பார்த்தீங்களா, பேர்டு வந்து ரெடி ஆகி 1 இயர் ஆகும்ல. 1 இயர்க்கு பிஃபோர் வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் டிவார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பேர்டை வந்து ரிசல்ட் போட்டிங்கன்னா தான் பக்காவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கேட்குறது பக்காவான கொஸ்டின். என்னென்னா, நம்ம சுண்டக்கல்ல ஊற வச்சதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகுனா, ஓவர் ஃபேட் கண்டென்ட் ஆகி உள்ளேயே வந்து அந்த ஊற வச்சதுங்காட்டி புழு வந்து ஏறிடும். அதாவது வார்ம் அப்படியே கிரியேட் ஆகிடும். அது என்ன பண்ணணும்னா, நம்மளுக்காகட்டும் பேர்ட்ஸுக்காகட்டும் அதுக்கு டிவார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாமே வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ப்ரீடிங் வந்து போட்டிங்கன்னா பக்கா ரிசல்ட்டாக இருக்குங்க. ஓகே. ஸோ டிவார்மிங் அப்படின்றதுக்கு பர்டிகுலர் ஏதாவது மெடிசன் இருக்குங்களா, இல்லை? டிவார்மிங்னு பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசன் இருக்குது. வார்ம் அவுட்டு ஜெல்லுன்னு சொல்லிட்டு வீட்டா ஃபார்மில் ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அல்போமார் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். அல்போமார் தான் நம்மளுக்கு டிவார்மிங்க்கு பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து டிவார்மிங்க்கு வந்து நான் 10 டேஸ் எடுத்துகிட்டு இப்போ டிவார்மிங் மெத்தேடை வந்து அல்போமார் மட்டும் கொடுத்துட்டு 3 நாள் கொடுத்துட்டு விட்ருவாங்க. பட் அதுலேயும் இன்னொரு ட்ரிக்ஸ்ன்னு தான் சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் 52 இருக்கும். லைஃப் 52 வந்து ஃபஸ்ட்டு 2 டேஸ் கொடுக்கணும், வாட்டரில் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு ரேஷியோ இருக்குது. அதெல்லாமே நான் உங்களுக்கு வேணால் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வேணால் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஷெட்டில் இருக்கோம். ஸோ இந்த இதுக்கு வந்து பர்டிகுலர் ஏதாவது டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும், அதுக்காக நீங்கள் ஏதாவது தண்ணி தெளிக்கிறதோ இல்லை ஏதாவது பண்ணுறது? அது வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹீட்டு
போது ஸ்ப்ரேயர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். அது போக ரொம்ப கோல்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்டவே லாக் பண்ணிடுவேன். ஃபுல்லாக லாக் பண்ணி அடைச்சிருவேன். ஹீட்ரு போட மாட்டேன், ஃபுல்லாமே அடைச்சிருவேன். ஓகே. ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணி விட்ருவேன். அவ்வளோதான், மேக்ஸிமம் இவ்வளோ தான் பண்ண முடியும். ஸோ இத்தனை நேரம் வந்து அருண் வந்து நம்ம கூட இருந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் ப்ளஸ் இப்போ வந்து குவாலிட்டி இன்ஜினியராக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அது போக இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேவல் வச்சுருக்காங்க அண்ட் மாடு வச்சுருக்காங்க. ஸோ பால் கறக்கிறது இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஹாபியாகவும் ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நம்ம படித்த நிறைய பேர் வந்து ஒரு நம்ம படிப்பில் இதை நம்பிட்டு இங்கே தான் வேலை கிடைக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளே சுயமாக கூட நிறையா பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் வந்து அருண் இன்னைக்கு இருக்காரு நம்மக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பர்சன் நம்ம மீட் பண்ணுறது ரொம்பவும் சந்தோஷம். அண்ட் நம்ம சேனல் நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இது போல் வந்து வீடியோஸ் ஏதாவது வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போல் நிறையா வந்து நம்ம வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கோயம்புத்தூர் அண்ட் கோயம்புத்தூர் பேஸ்ட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு அருண் கிட்ட ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நான் அருண் அவங்களோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு தரேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.